மகனே, மகளே, இதை நீ இப்போது கேட்பது தற்செயல் அல்ல. நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த நேரம் உனக்கும் எனக்குமானது. உலகத்தின் சத்தங்களை எல்லாம் சற்று ஒதுக்கி வை. உன் மனக்கதவை மட்டும் திற. அமைதியாக இரு. அடுத்த சில நிமிடங்கள் உன் வாழ்க்கையை மாற்றப் போகும் நிமிடங்கள். கண்களை மூடு. என் குரலை மட்டும் கேள். நான் பேசுவது உன்னோடுதான். மிகவும் களைத்து போயிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உடற் சோர்வல்ல, உள்ளத்தின் சோர்வு. எத்தனை நாட்கள், எத்தனை இரவுகள் தலையணையில் முகம் புதைத்து அழுதிருப்பாய். யாரும் பார்க்காத கண்ணீர் அது. என் வாழ்க்கை இப்படியே முடிந்து விடுமா? எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை என்று கேள்விகள் கேட்டு கேட்டு நீ சோர்ந்து போய்விட்டாய். உன் மனபாரம் உன்னை அழுத்துகிறது. காலையில் எழும்போதே ஒரு பயம். இன்றும் என்ன நடக்குமோ என்ற நடுக்கம். எதிர்காலம் இருளாக தெரிகிறதல்லவா? நீ எதிர்பார்த்தது எதுவும் நடக்கவில்லை. நீ நம்பியவர்கள் உன்னை கைவிட்டிருக்கலாம். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்காமல் போயிருக்கலாம். எல்லாவற்றையும் இழந்து விட்டோம் என்று நினைக்கிறாய். வழிகள் அடைக்கப்பட்டது போல் உணர்கிறாய். உன் குடும்பத்திற்காக, உன் பிள்ளைகளுக்காக, உன்னை சுற்றியிருப்பவர்களுக்காக நீ ஓடிக்கொண்டே இருக்கிறாய். ஆனால் உனக்காக யார் இருக்கிறார்கள் என்ற கேள்வி உன் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கிறது. வலிகளை மறைத்துக்கொண்டு வெளியே சிரித்துக்கொண்டு வாழ்கிறாய். ஆனால் உள்ளுக்குள் அழுது கொண்டிருக்கிறாய். இந்த தனிமை மிகவும் கொடியது என்று எனக்கு தெரியும். அன்பானவனே, நீ சிந்திய ஒவ்வொரு துளி கண்ணீரையும் நான் பார்த்தேன். உன் அழுகையின் சத்தம் என் காதுகளில் ஒலித்தது. நீ தனியா அறையில் அமர்ந்து கலங்கிய போதெல்லாம் உன் அருகிலேயே நான் அமர்ந்திருந்தேன். உலகம் உன் சிரிப்பை மட்டுமே பார்த்தது. ஆனால் நான் உன் இதயத்தின் காயங்களை பார்த்தேன். உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று வருந்தாதே. நான் உன்னை முழுமையாக அறிகிறேன். உன் பெயரும், உன் தேவையும், உன் வேதனையும் எனக்கு தெரியும். நீ பலவீனமானவன் அல்ல. இவ்வளவு காயங்களுக்கு பிறகும் இன்னும் நம்பிக்கையோடு இருக்கிறாயே, அதுவே உன் பலம். நீ கைவிடப்பட்டவன் அல்ல. உன்னை என் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறேன். தாயின் கருவில் நீ உருவாகும் முன்னரே நான் உன்னை அறிவேன். அதனால் பயப்படாதே. ஏக்கத்தோடு சொல்கிறேன். வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, என்னிடம் வாருங்கள். நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இது வெறும் வார்த்தை அல்ல, இது என் வாக்குறுதி. இப்போது இந்த நொடியே உன் சுமைகளை என் பாதத்தில் இறக்கி வை. நீ சுமந்தது போதும். உன் கவலைகளை என்னிடம் கொடுத்துவிடு. உன் நோய்களை என்னிடம் கொடுத்துவிடு. உன் கடன்களை, உன் அவமானங்களை, உன் தோல்விகளை எல்லாவற்றையும் என்னிடம் கொடுத்துவிடு. நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன். நீ சும்மா இருப்பாய். உனக்கு விரோதமாக எழும்பும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உன்னை பயமுறுத்தும் சூழ்நிலைகளை பார்த்து கலங்காதே. புயல் வீசலாம், படகு கவிழ்வது போல் இருக்கலாம். ஆனால் அந்த படகில் நான் இருக்கிறேன். எந்த அலையும் உன்னை மூழ்கடிக்க முடியாது. நான் அதட்டினால் கடல் கூட அமைதியாகும். உன் வாழ்க்கையின் புயலும் இப்போது அமைதியாகும். சமாதானம் உனக்கு உண்டாவதாக. உலகம் தர முடியாத ஒரு அமைதியை இப்போது நான் உனக்கு தருகிறேன். உன் இதயம் அமைதி அடையட்டும். படபடப்பு நீங்கட்டும். குழப்பங்கள் விலகட்டும். தெளிவு பிறக்கட்டும். உன் வாழ்க்கை இப்படியே போகாது. நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. இருள் விலகும் நேரம் வந்துவிட்டது. நீ இழந்ததை எல்லாம் இரட்டிப்பாக திரும்ப பெறுவாய். எங்கே அவமானப்பட்டாயோ அதே இடத்தில் உன்னை தலை நிமிர செய்வேன். உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கியவர்கள் உன்னை தேடி வருவார்கள். உன் கண்ணீர் மகிழ்ச்சியாக மாறும். கழுகை போல உன் இளமை திரும்பவும் புதிதாக்கப்படும். உன் கால்கள் மான் கால்களைப் போல மாறும். உயர்வான ஸ்தலங்களில் நான் உன்னை நிறுத்துவேன்.
தோல்வி என்பது முடிவல்ல, அது ஒரு பாடம். நீ கற்றுக்கொண்டாய், இனி நீ ஜெயிக்கப் போகிறாய். உன் தொழில் ஆசிர்வதிக்கப்படும், உன் குடும்பத்தில் சமாதானம் தங்கும், உன் பிள்ளைகள் ஆசிர்வதிக்கப்படுவார்கள். உன் கையின் பிரயாசத்தை நான் ஆசிர்வதிப்பேன். நீ தொடுவதெல்லாம் துலங்கும், தடைகளெல்லாம் உடையும், வாசல்கள் திறக்கப்படும். நீ ஆசிர்வாதமாக இருப்பாய். இப்போது சற்று ஆழமாக சுவாசி. கண்களை மூடியபடியே இரு. ஒரு நீண்ட மூச்சை உள்ளே இழு, மெதுவாக வெளியே விடு. மீண்டும் ஒரு முறை மூச்சை உள்ளே இழுக்கும்போது என் அமைதியை உள்ளே இழுத்துக்கொள். மூச்சை வெளியே விடும்போது உன் பயத்தை வெளியே விட்டுவிடு. உன் கவலை, வலி, சோர்வு எல்லாவற்றையும் வெளியேற்றிவிடு. இப்போது உன் இதயம் லேசாகி இருக்கிறது. என் கரம் உன் தலைமேல் இருப்பதை உணர். என் வல்லமை உன் சரீரத்தில் பாய்வதை உணர். சுகம் உண்டாவதாக. உள்ளங்கால் முதல் உச்சந்தலை வரை ஒரு தெய்வீக சுகம் பாயட்டும். நரம்புகள் வலுப்பெறட்டும், மனம் தெளிவடையட்டும். எந்த தீங்கும் உன்னை அணுகாது. என் தூதர்கள் உன்னை சுற்றி இருக்கிறார்கள். நீ பாதுகாப்பாக இருக்கிறாய், மிகவும் பாதுகாப்பாக இருக்கிறாய். மகனே, இனி நீ பயப்பட தேவையில்லை. நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதே. நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். ஒவ்வொரு நாளும் நான் உன்னை நடத்துவேன். உனக்கு தேவையான மன்னா தினமும் கிடைக்கும். உன்னை வழிநடத்த என் வெளிச்சம் போதும். தடுமாறாதே, என் கரத்தை பிடித்துக்கொள். நான் உன்னை வழுவாமல் காப்பேன். பள்ளத்தாக்குகளை கடக்கும் போதும் நான் உன்னோடே இருப்பேன். மலைகளை தாண்டும் போதும் நான் உன்னை தாங்குவேன். நீ தனியாள் அல்ல. வானத்தையும் பூமியையும் படைத்த நான் உன் தகப்பனாக இருக்கிறேன், உன் நண்பனாக இருக்கிறேன். உனக்கு எல்லாம் நான் தான். உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் இன்று தொடங்குகிறது. கடந்த காலத்தை திரும்பி பார்க்காதே. நடந்தவைகள் நடந்தவைகளாகவே இருக்கட்டும். இனி நடப்பவைகள் நன்மையாகவே இருக்கும். உன் துக்கம் சந்தோஷமாக மாறும் நாள் இது. என் வார்த்தைகள் உயிருள்ளவை. இவை வெறுமையாக என்னிடம் திரும்பாது. உன் வாழ்க்கையில் கிரியை செய்யும். நீ சாட்சியாக மாறுவாய். உன் வாழ்க்கை அநேகருக்கு வெளிச்சமாக மாறும். நீ ஆசிர்வதிக்கப்பட்டவன். நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவன். நீ மதிப்புமிக்கவன். இப்போது இந்த அமைதி உனக்குள் என்றும் நிலைத்திருக்கட்டும். உறங்க செல்லும் முன்பும் விழித்தெழும் பின்பும் என் சமாதானம் உன்னை ஆளுகை செய்யட்டும். கலங்காதே மகளே, திகையாதே மகனே. நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். இந்த வார்த்தைகள் உன் ஆத்துமாவிற்கு மருந்தாக மாறட்டும். உன் நம்பிக்கையை கைவிடாதே. அற்புதம் நடக்கும், நிச்சயமாக நடக்கும். நான் உன்னை நேசிக்கிறேன், அளவற்ற அன்போடு நேசிக்கிறேன். இந்த அன்பு மாறாதது, விலகாதது, என்றும் நிலைத்திருப்பது. இப்போது நீ நிம்மதியாக இரு. எல்லாம் நன்மையாகவே முடியும். என் ஆசீர்வாதம் உன்னோடு தங்கும், என்றென்றும் தங்கும். ஆமேன். இந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தை தொட்டிருந்தால், உனக்குள் ஒரு அமைதியை தந்திருந்தால், உன் நம்பிக்கையை உறுதிப்படுத்த ஒரு ஆமேன் என்று சொல். உன் துன்பங்கள் யாவும் நீங்கும். நிம்மதியாக இரு.